அன்பான உள்ளங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் போண்டா. இது வந்து ட்ரெடிஷ்னல் கேரளா டிஷ்ஷு. டீ கடைகள் எல்லாம் இது கிடைக்கும். நம்ம ஊரில் இது முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க, முட்டையெல்லாம் போடுவாங்க அதில். அது மாதிரி இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். முட்டையெல்லாம் போட மாட்டோம். இதுக்கு வந்து 2-3 பேர் இருக்குது. ஒன்று வந்து உண்டம்பூரின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று பழக்கேக்குன்னு சொல்லுவாங்க. சாதா லோக்கல் ஃபுட்டு கேரளாவில். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். 1 கப்பு கோதுமை மாவு, 1/2 கப்பு முதல் 3/4 கப்பு வரைக்கும் சர்க்கரை பொடிச்சு வச்சுருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, இன்னும் இது கொப்பரை தேங்காய். இது இப்படி பொடியாக வெட்டி நெய்யில் லைட்டாக வதக்கணும். அப்புறம் 2 பழம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஊரில் கதலி பழம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக புளிப்பாக இருக்கும் இல்லையா, அது. இங்கே வந்து பாளையங்கோடம் பழம்னு சொல்லுவாங்க. இது ஏலக்காய், ஜீரகம், சுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இதை பவுட்ரு பண்ணணும். கொஞ்சம் சோடா பொடி வந்து லிட்டில் பிட் போட்டால் போதும், இல்லைன்னா அது சோடா பொடியோட மனம் அடிக்கும். அப்புறம் தேவைக்கு நமக்கு வறுக்கிறதுக்கு எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரையை வந்து கொஞ்சமாக தண்ணியில் போட்டு உருக்கி அரிச்சு எடுத்துக்குவோம். இதில் உள்ள அழுக்கு எடுக்கிறதுக்காக தான் அது. அடுப்பத்தை வச்சு கொப்பரை தேங்காய் பொடியாக வெட்டினது இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக நெய் ஊற்றி லைட்டாக இதில் வறுத்துக்குவோம். அப்புறம் இந்த சர்க்கரையை தண்ணியில் போட்டு அடுப்பத்தை வைக்கும். சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்குவோம். இதில் ஸ்வீட் வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். நீங்கள் கூடுதல் வேணால் கூட போட்டுக்கலாம், இல்லை குறைய வேணுனாலும் குறைய போட்டுக்கலாம். இதில் சர்க்கரைக்கு பதிலாக சுகர் போடணுனாலும் போட்டுக்கலாம். அதே சமயம் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு போடணுனாலும் போடலாம். இது நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். இதில் சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிச்சு. நான் சொன்னேன் இல்லையா, ஏலக்காய், ஜீரகம். இது வந்து எனக்கு வாயில் கிடச்சா பிடிக்காது, அதனால் இந்த சர்க்கரை பானியில் போட்டுட்டு இதை அரிச்சு எடுத்துவேன். உங்களுக்கு ஏலக்காய் கடிக்கிறதுக்கு பிடிக்கும்னா அப்படியே போடலாம். இப்போ ஒரு மிக்சி பவுலில் பழம் உரித்து போட்டுருவோம். இந்த சோடா பொடி கொஞ்சம், இந்த பழத்தை நல்லா அரைச்சிட்டு இந்த பாக்கி மாவு, இந்த சர்க்கரை உருக்குனது எல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து கொண்டு வந்துடுவோம். இது வந்து ஈஸியஸ்ட் வே டு மேக் உண்டம்பொரி. இப்போ நான் எல்லாம் ஒன்று சேர்த்து அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன், ஓகேவா? இப்போ இந்த பேட்டரி வந்து மிக்சிலேயே நல்லா அடித்து கொண்டு வந்துட்டேன். உங்களுக்கு மனம் பிடிக்கும்னா 3 பழம் கூட போட்டுக்கலாம். பழம் பிடிக்கலன்னா போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கு வந்து பழக்கேக்குன்னு இன்னொரு பேர் இருக்குது, அதனால் நம்ம பழம் போடணும் இல்லையா. இப்போ இந்த தேங்காய் வறுத்து வச்சுருக்கோம்ல, இதை போட்டுருவோம். இது நல்லா கிளறிட்டு ஒரு 1/2 hour அப்படியே விட்டுறணும். 10 நிமிஷம் விட்டால் கூட போதும். எல்லோரும் நான் வேறு யூடியூப்லலாம் நான் பார்க்குறேன், ஒரு 1 மணி நேரம் விடணும், 4 மணி நேரம் விடணும்லாம் சொல்கிறாங்க. அப்படி வேணும்னு அவசியம் இல்லை. இது பழமும் நம்ம சோடா பொடியும் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக இது உப்பி வந்துடும் நல்லா. இது இப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு ஒரு 1/2 hour 10 மினிட்ஸே போதும். 10 மினிட்ஸ் கழிஞ்சிட்டு நம்ம போடலாம். இப்போது நம்ம இந்த மாவு பிசைஞ்சு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. அடுப்பத்தை வச்சு சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்குவோம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் உங்களுக்கு வேணுமோ ஊற்றிக்கலாம். இது ட்ரெடிஷ்னல் கேரளா டிஷ்ஷுங்கிறதுனால தேங்காய் எண்ணெய். இப்போ வந்து நான் ஒரு குட்டி பீஸ் போட்டு பார்த்துருக்கேன், எண்ணெய் சூடாகிட்டான்னு. இது பொங்கி வந்துருச்சு. கையில் தண்ணி தொட்டுட்டு இந்த ஓரமாக இருந்து இப்படி ரவுண்டாக எடுத்து இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். நான் வந்து இது வந்து குட்டி குட்டியாக தான் போடுறேன். இதே கடையில் வாங்கினா பால் மாதிரி பெருசாக இருக்கும். இப்போ வந்து தீ ரொம்ப ஹீட்டில் வேண்டாம், மீடியம் ஹீட்டில் வச்சா போதும். ஏன்னா உள் சைடு வந்து இது வேகாது, அதனால் கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வேக வைக்கணும். இல்லைன்னா வெளியில் கருப்பாயிடும், உள்பக்கம் வந்து வேகாமல் இருக்கும். இது வந்து நம்ம சர்க்கரை போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும் கலர். இங்கே உள்ள சின்ன சின்ன டீ கடைகள் இருக்கும் இல்லையா, அதில் இப்படி உருண்டை சைஸில் பெருசாக இருக்கும். ஸ்வீட் போண்டான்னு சொல்லுவாங்க, பழக்கேக்குன்னு சொல்லுவாங்க, உண்டம்பொரின்னு சொல்லுவாங்க. இது ஒன்று சாப்பிட்டா போதும், வயிறு நிறைஞ்சிரும். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அந்த காலத்தில் இதுக்கு பேர் பஞ்சந்தாங்கி உருண்டைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பஞ்சத்துக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டா போதும், வயிறு நிறைய ஆயிடும். நம்ம சாப்பாட்டுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டாம், ஒன்று வாங்கி சாப்பிட்டு தண்ணி குடித்தா போதும் அப்படின்னு. இது கொஞ்சம் நிதானமாக நம்ம வேக வைக்கணும், அப்போ தான் உள் வேகும். இல்லைன்னா உள்பாகம் வந்து வேகாமல் இருக்கும். இது வந்து நம்ம பழம் போட்டோம் இல்லையா, வாழைப்பழம், அதுக்கு பதிலாக பலாப்பழம் இருக்குல்ல, அது போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அது போட்டால் அதுக்கு ஒரு பிரத்யேக மனம் இருக்குது. அதுவும் இதே மாதிரி தான். பலாப்பழத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதை அரைச்சிட்டு
இந்த மாவு கூட சேர்த்து போட்டுக்கணும். இது வெறும் மைதா வேணாலும் போட்டு செய்யலாம். நான் மைதா வேண்டாம், அது ஹெல்த்துக்கு நல்லது இல்லைன்றதுனால கோதுமை மாவு போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போடுறதுனால வெளிப்பக்கம் நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி மாவு நிறைய சேர்த்துடக்கூடாது. ஒரு கப்புக்கு 1 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். நிறைய போட்டால் ஒரு மாதிரி கட்டி ஆகிடும். இது இப்படி உருண்டுட்டு வரும். அதான் உண்டம்பொரி. திரும்பவே திரும்பாது. அப்போ அவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம ஏதாவது இப்படி ஒரு ரெசிபி செய்யும்போது அது 100% கரெக்டாக வந்துருச்சுன்னா அதுக்குள்ளே சந்தோஷமே தனி இல்லையா? பயங்கர சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் இது. இந்த உண்டம்பொரி நான் நினச்சதை விட நல்லா வந்துடும். இப்போ இது பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வரணும். ஏன்னா கோதுமை மாவும் சர்க்கரையும்ன்றதுனால இந்த கலர் வரணும். இதே மைதாவும் ஜீனியும்னா இந்த கலர் வராது. டீ அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணி குறைச்சி கூட்டி வச்சு எடுக்கணும். ரொம்ப கூட்டியே வச்சுருந்தீங்கன்னா வெளிப்பக்கம் நல்ல கருப்பாயிடும், உள்பக்கம் வேகாமல் இருக்கும். உண்டம்பொரி தயார். நீங்களும் செஞ்சு பார்ப்பீங்கல்ல. இது ஒன்று எடுத்து நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், இல்லை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ஓட்டையாக இருக்குன்னு. இப்படி இருக்கணும். இது வந்து ஈஸியஸ்ட் வே டு மேக். இது பேர் என்ன? எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்களா? இது வந்து கடைகளில் கிடைக்கிறது வந்து நல்ல பால் மாதிரி பெருசாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நான் சிறுசாக செஞ்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு கேரளாவில் வந்துட்டு ஒரு அதிசயப்பட்டதில் ஒன்று என்னென்னா, நம்ம எல்லா ஸ்வீட்ஸ்லேயும் ஏலக்காய் போடுவோம் இல்லையா? இங்கே ஒரு விதம் ஏலக்காவும் ஜீரகமும் போடுவாங்க. ஜீரகம் போட்டு நான் ஸ்வீட் கேள்விப்பட்டதே இல்லை. இங்கே வந்து தான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன். ஏலக்காய், தேங்காய், ஜீரகம் இந்த 3 சேரும்போது ஒரு யூனிக் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அது இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். கோதுமை மாவும் சர்க்கரையும் சேர்ந்தாலே ஒரு நல்ல மனம், நல்ல டேஸ்ட் இருக்கும். இது நல்ல சத்தான ஃபுட்டும் கூட. இது செஞ்சு பார்ப்பீங்கல்ல? நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 நன்றி. இனியும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. தேங்க்யூ.